மட்டுமல்ல காரணம். இன்னொன்று, உங்களுக்கு சக போட்டியாளராக நின்ற சிபி அவர்கள் கிட்டத்தட்ட உங்க கூட நின்றுட்டார். அவரும் பாராட்டுக்குரியவர் தான். அங்க என்ன பார்க்க போறேன் darkness. Darkness is 1 minute. இந்த acceptance and acceptanceங்கிற விஷயத்தை மைண்ட்ல வச்சுக்கிட்டு வெளியே போய் ஃபாலோ பண்ண மாட்டேங்குது. அதான் சார் சொல்லுங்க. அதிகமா யோசிக்காம பேசுவேங்க சார். அடுத்தவங்க மனசு எப்படி ஆகுதுன்னு தெரியாம பேசுவேன். இனிமே Painting. One minute. And Nerf gun this. Next mega gun Nerf. I'm out. What problems? This. What stick? This stuff.